tool selection. Okay, tool selection அப்படின்னா இப்போ இதுல வந்து நம்ம சிஎன்சி மிஷின் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம். நீங்க போய் கம்பெனில போய் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மில் கட்டர் இருக்கும், எண்ட் மில் கட்டர் இருக்கும், அதுக்கப்புறம் ட்ரில்லிங் டூல் இருக்கும், ரீமர் டூல் இருக்கும், டேப்பிங் டூல் இருக்கும், ப்ளூரிங் டூல், ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்கு. ஓகே, இது இல்லாம வந்து ஃபார்ம் டூல்ஸ் நிறைய இருக்கும். பட் என்னன்னா அந்த டூலிங்ஸை எப்படி நம்ம கையாளுறது? இப்போ இப்போ ஒரு ஆப்ரேஷன் இருக்குன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு எந்த டூல் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணணும் ஃபர்ஸ்ட். சும்மா எல்லாத்துக்கும் எல்லா டூலும் போட்டுறக்கூடாது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த டூல் செலெக்ஷன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹெச்எஸ்எஸ் அப்படின்னு அந்த டூலுடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்எஸ் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கன்வென்ஷன் மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்எஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஹெச்எஸ்எஸ்னா என்ன? ஹை ஸ்பீட் ஸ்டீல். ஓகே, இந்த மெட்டீரியல் தான் நம்ம வந்து அந்த டூலுடைய ரா மெட்டீரியல் என்ன சொல்றதுன்னா. ஓகே, இப்போ இந்த டூல் இருக்குன்னா இந்த டூலுடைய மெட்டீரியல் வந்து ஹெச்எஸ்எஸ் இருக்கு. இப்போ பொதுவாக வந்து கன்வென்ஷன் மிஷின்ல யூஸ் பண்றது ஹெச்எஸ்எஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. ஓகே, நம்மதுல வந்து என்ன பண்றோம்னா கார்பைட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்செர்ட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கார்பைட்ல தான் இருக்கு. மேடம் உங்க கம்பெனி நிறைய கார்பைட் டூல்ஸ் யூஸ் பண்றீங்க? ஆமா சார், கார்பைட் தான் இருக்கு, நிறைய கார்பைட் தான் யூஸ் பண்றீங்க. ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா செராமிக் அப்படின்னு சொல்லிட்டு டூல்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா டூல்ஸ் வர டூல்ஸ்ல செராமிக் டூல்ஸ் இருக்கு. அது வந்து என்னன்னா இன்னும் ஹார்டனா இருக்கும். இதுக்கப்புறம் வந்து டைமண்ட் கோட்டட். ஓகே, டைமண்ட் கோட்டட் இந்த மாதிரி இருக்கு. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மெட்டீரியல். இப்போ நம்ம ஹெச்எஸ்எஸ் இருக்கு, கார்பைட்டு, செராமிக்கு, டைமண்ட் டூல்ஸ் இருக்கு. ஓகே, அப்போ இந்த மெட்டீரியல் இருக்கு. இப்போ எனக்கு ரொம்ப ஹார்டான மெட்டீரியல் இப்போ டைட்டானியம் மெட்டீரியல் வந்திருக்கு. ஓகே, நான் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏரோஸ்பேஸ், நான் ஏரோஸ்பேஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்றேன். அப்போ அந்த ஏரோஸ்பேஸ் ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ் மிஷின்ஸ் நம்ம தயார் பண்ணுவோம். பட் அது எல்லாமே நிறைய வந்து ரொம்ப ஹார்டனா இருக்கும். அப்போ அதுக்கு என்ன டூல்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நீங்க கார்பெட்ல ஹெச்எஸ்எஸ் யூஸ் பண்ணா ஒரே ஒரு ஜாப் தான் வரும், தேஞ்சிடும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா செராமிக் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, சரி, ஓகே, எனக்கு மெட்டீரியலே செராமிக் இருக்கு. அப்போ நான் எப்படி அதை கட் பண்ணுவேன்? இப்போ என்னுடைய மெட்டீரியலே செராமிக் மெட்டீரியல் இருக்கு. அப்போ நான் அந்த செராமிக் மெட்டீரியல் நான் எப்படி கட் பண்ணுவேன்? அதோட ஹார்ட் என்ன இருக்கு? செராமிக் தான் இருக்கிறதுலே ஹார்ட் என்ன. ஓகே, அப்போ அதை நான் எப்படி கட் பண்ணுவேன்? அதுக்கு டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காக யூஸ் பண்ணுறேன். அதை ஃபுல்லாக ஹார்டாக கட் பண்ண முடியாது. அப்போ இப்போ என்னுடைய ரா மெட்டீரியல் செராமிக்கா இருக்கு அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா லேசர் கட்டு. ஓகே, நெருப்பு அந்த லேசர்ல வந்து கட் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூட்டன் தேர்ட் லா தான். ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தேர்ஸ் ஆப்போசிட் அண்ட் ஈக்குவல் ரியாக்ஷன். அப்போ எனக்கு வந்து உனக்கு நான் கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான இன்னொரு ஒரு ஹார்டன் மெட்டீரியல் இருக்கு. ஓகே, இப்போ நார்மலா நம்ம சிஎன்சி மிஷின்ஸ்ல யூஸ் பண்றது இந்த கார்பெட் யூஸ் பண்றோம். இப்போ பெரிய பெரிய கார்பெட் கம்பெனிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஹை ஸ்பீட் யூஸ் பண்றாங்க. அப்போ இந்த இம்போர்ட்டட் மிஷின்ஸ்ல யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த கார்பெட் வந்து பத்தலை. ஓகே, இப்போ இந்த கார்பெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்கும். டின் கோட்டட். ஓகே, இன்னொன்று வந்து ஏஎல் டின் கோட்டட் அப்படின்ட்டு ரெண்டு டைப் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம நார்மலா வந்து கார்பெட் டூல் இருக்கு கரெக்டா. இந்த கார்பெட் இன்செர்ட்ல பாத்துருக்கலாம். இப்போ இந்த கார்பெட் இன்செர்ட்ல பாத்தீங்கன்னா ஒன்னு எல்லோ கலர்ல இருக்கும், இன்னொன்று வந்து பிளாக் கலர்ல இருக்கும். பாத்திருக்கீங்களா மேடம்? பாத்திருக்கேங்க சார். எல்லோ கலர்ல கொடுத்துருப்பாங்க. சம் இன்செர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. இதுல இன்செர்ட் வந்து இதுல வந்து எல்லோ கலர்ல இருக்கு, இன்செர்ட் வந்து பிளாக் கலர்ல இருக்கு. அப்போ எது அது என்ன பிளாக் கலர்னா என்ன, எல்லோ கலர்னா என்னன்னா பிளாக் கலர்ல இருக்கிறது வந்து டின் கோட்டட், தட் இஸ் டைட்டானியம் நைட்ரேட் கோட்டட். இப்போ நார்மலா நீங்க கார்பெட் டூல் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, வெறும் பிளாக்கா தான் இருக்கும். ஆனால் சீக்கிரம் தேஞ்சிடும். அதுக்கு தான் அதுக்கு மேல ஒரு தின் லைட்டா ஒரு சின்ன கோட்டட் பண்ணிருப்பாங்க. அது வந்து டின் கோட்டட், டைட்டானியம் நைட்ரேட் கோட்டட் அப்படின்றது. இப்போ இது எல்லோ கலர்ல இருக்கு. அப்போ எல்லோ கலர்ல இருக்கிறது வந்து அலுமினியம் டைட்டானியம் நைட்ரேட் கோட்டட். அது என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்ட்னஸ் அதிகமா இருக்கும். ஓகே, அப்போ இதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த டூல்ஸை பத்தி தெரியணும். நம்ம எந்த மாதிரியான ரா மெட்டீரியல் யூஸ் பண்ண போறோம், அந்த ரா மெட்டீரியலுக்கு எந்த மாதிரி டூல்ஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்றது. இப்போ அவர் ஷாம் சொன்னாருங்கல்ல, எந்த அவங்க இதுல வந்து இஎன் மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. ஷாம் வந்து இஎன் தானே யூஸ் பண்றாங்க, இஎன் மெட்டீரியல் தானே? ஆமா சார், EN19, EN8, EN24. அப்போ
ஈன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹார்டன் அதிகமாக தான் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டூல்ஸ் செலக்ட் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல் டிப் கோட்டட் இது தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லோ கலர் கார்பைட் டூல்ஸ் இருக்கும், அதுதான் யூஸ் பண்ணுவாங்க கார்பைட்ல. ஓகே, சப்போஸ் இதை விட இன்னும் ஹார்டனாக இருக்கு, எனக்கு டைட்டானியம் மெட்டீரியல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் கார்பைட்லாம் போனீங்கன்னா தாங்காது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா செராமிக் டூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஓகே, இல்லை எனக்கு வந்து ஒரு சில இடத்துல நான் கிரைண்டிங் பண்ண முடியாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் பண்ண முடியாது, ஆனால் ஃபினிஷிங் வந்து பக்காவாக வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துல நம்ம வந்து கிரைண்டிங் ஸ்டூல் போக முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த பக்கம் நீங்கள் வந்து கிரைண்டிங் பண்ணலாம், ஸ்டோனில் வச்சு கிரைண்டிங் பண்ணலாம். ஆனால் எனக்கு இந்த உள்ள வந்து கிரைண்டிங் பண்ண முடியாது, இந்த சர்ஃபேஸை வந்து எனக்கு கிரைண்டிங் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா உள்ள ஸ்டோன் போக முடியாது. ஓகே, அப்படிதானே ஷியாம், கரெக்டா? எஸ் சார், அப்படிதான் சார். இப்போ நீங்க பேக் சைட்லனா கிரைண்டிங் வச்சு கிரைண்டிங் பண்ணலாம். ஆனா எனக்கு இந்த இடத்துல கிரைண்டிங், எனக்கு வந்து அந்த கிரைண்டிங் ஃபினிஷ் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னு வச்சேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் வச்சு நம்ம கிரைண்டிங் பண்ண முடியாது, இந்த சர்ஃபேஸ் வந்து ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா டைமண்ட் கோட்டட் டூல்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அது என்ன ஆகுனா மைன்யூட்டாக கட் எடுக்கும். இப்போ அது ஃபினிஷிங்காக நம்ம யூஸ் பண்ணுறது இந்த டைமண்ட் கோட்டட். ஓகே, ஒன்லி ஃபார் ஃபினிஷிங் தான். ஏன்னா அந்த இன்செட் வந்து ஒன்று 2000 ரூபாய் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஓகே, அதில் இந்த இன்செட் வந்து ரொம்ப சின்ன இன்செட் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1300 ரூபாய் 1400 ரூபாய் வரும் இந்த இன்செட்டு. சரிங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக டிப்பு தெரியுதுங்களா? ஓகே, அதான் டைமண்ட் கோட்டட். அந்த இடத்துல ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது. அது வந்து 1300 ரூபாய் அந்த இன்செட்டு. இப்போ நார்மலாக நம்ம ஒரு இன்செட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் 250 ரூபாய்ல முடிஞ்சிடும். ஓகே, ஆனால் அந்த இன்செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபாய் வரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்கே வந்து சம் பிளேசஸில் ரொம்ப ப்ரிசிஷனாக கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிரைண்டிங் பண்ண இடத்துல, ஆனால் இந்த சர்ஃபேஸ் ஃபினிஷ் வேணும் அப்படின்னா அந்த இடத்துல டைமண்ட் கோட்டட் இன்செட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தட் பொதுவாக நம்ம டூல்ஸை யூஸ் பண்ணும்போது எந்த ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா டூல்ஸும் போட்டுறக்கூடாது. என்ன ஆகுனா நமக்கு காஸ்ட் வைஸ் கட்டுப்படி ஆகும். அதனால காஸ்ட்டும் பார்த்துட்டு அந்த காஸ்ட் வைஸில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷினிங் பண்ண போகிறோம். வணக்கம், என் பேர் பத்மநாபன். ஐ எம் த ஃபவுண்டர் ஆஃப் ஸ்ரீ விநாயகா சிஎன்சி அண்ட் ரொபோட்டிக் டெக்னாலஜிஸ். பாஸ்ட் 15 இயர்ஸாக நாங்கள் இந்த இன்ஸ்டியூஷனை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆள் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர் இயருக்கு மோர் தென் 1000 பீப்புள்ஸை நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். சிஎன்சி ப்ரோக்ராமிங் நாங்கள் ட்ரெயின் பண்ணி டிஃப்ரெண்ட் எம்என்சி கம்பெனிஸ் ஓகே த்ரூ அவுட் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எம்என்சி கம்பெனிஸில் வெல் ஸ்கில்டு ப்ரோக்ராமராக இருக்காங்க. ஓகே, அண்ட் தென் இப்போ இந்த லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் என்னென்ன ட்ரைனிங் எடுக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்சி லேத் மிஷின்ஸ் அண்ட் மில்லிங் மிஷின்ஸ் ட்ரைனிங் எடுக்கிறோம். இதில் 3 லெவல் ட்ரைனிங் எடுக்கிறோம். என்னெல்லாம் 3 லெவல் ட்ரைனிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெவல் ஆப்ரேட்டிங் ட்ரைனிங். ஓகே, ஒரு ஆப்ரேட்டர் ஒரு மிஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றது. ஏன்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம், சார் என்ன சார் ஆப்ரேட்டிங் தான் சார், அது என்ன சார் வைக்க போகிறோம் எடுக்க போகிறோம் அவ்வளோதான். பட் மிஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் 30 lakhs 35 lakhs வரைக்கும் இருக்கும் உங்கள் ஒரு மிஷினுடைய காஸ்ட். அந்த மிஷின்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது தான் நமக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம ஒரு ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாபை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அது எப்படி நம்ம எடுக்கணும் அதை பற்றி அதை செக் பண்ணுறது எப்படின்றது ஃபர்ஸ்ட் லெவல் ஆப்ரேட்டர் ட்ரைனிங் கொடுக்குறோம். அண்ட் தென் செகண்ட் லெவல் செட்டர், எப்படி நம்ம அதில் ஒர்க் ஹோல்டிங் டிவைஸ், நம்ம இப்போ சப்போஸ் நீங்கள் லேத் மிஷின்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா சக்கெல்லாம் இருக்கும், அந்த சக்கெல்லாம் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம், அந்த சக்கை எப்படி நம்ம வந்து போரிங் பண்ணுறதை பற்றி சொல்லித்தரோம். அதுதான் வந்து செட்டிங். அண்ட் தென் தேர்ட் லெவல் ப்ரோக்ராமிங். இந்த ப்ரோக்ராமிங்கில் பார்த்தீங்கன்னா 2 லெவல் ப்ரோக்ராமிங் சொல்லித்தரோம். ஒன்று வந்து மேனுவல் ப்ரோக்ராமிங் அண்ட் தென் கேம்ப் ப்ரோக்ராமிங். மேனுவல் ப்ரோக்ராமிங் எப்படின்னா நம்மள மிஷின்ஸை மேனுவலாக டைப் பண்ணுறது இந்த மேனுவல் ப்ரோக்ராமிங் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் லெவல் டிசைன் பண்ணிட்டு அந்த டிசைனை எப்படி நம்ம வந்து ப்ரோக்ராமிங்கை கன்வெர்ட் பண்ணுறது தான் கேம்ப் ப்ரோக்ராம், தட் இஸ் கம்ப்யூட்டர் எய்டட் மேனுஃபேக்சரிங் ப்ரோக்ராம். இந்த மாதிரி 2 லெவல் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் மிஷின் ப்ராக்டிக்கல். ஓகே, உங்களுக்கு தேவையான மிஷின் ப்ராக்டிக்கல் டைரக்டாக கம்பெனிஸ்க்கே கொண்டு போயிட்டு உங்களை மிஷின்ஸ்லேயே வந்து ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுப்போம். அண்ட் தென் வில் பி கிவிங் பிளேஸ்மெண்ட். நீங்கள் ஒரு சிஎன்சி ப்ரோக்ராமிங் படிக்கிறீங்க நம்ம கிட்ட அப்படின்னா நாங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாபும் அரேஞ்ச் பண்ணி தருவோம். அது மேக்ஸிமம் உங்கள் அக்கார்டிங் டு யுவர் ஸ்கில்ஸ், உங்கள் ஸ்கில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எம்என்சி கம்பெனி இது பண்ணுவோம், இல்லை வந்து இங்கே இருக்க மேக்ஸிமம் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஓகே, அந்த எங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அவுட் ஸ்டேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா நாங்களே வந்து அகாமடேஷனும் கொடுத்து வில் பி கிவிங் ட்ரைனிங்.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு நீங்கள் அப்ராட்லாம் போகணும் அப்படின்னா கூட நாங்கள் அதுக்கு கைடும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து வெல் செட்டில்டு சிஎன்சி ப்ரோக்ராமராக சிங்கப்பூர்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தட் உங்களுக்கு இந்த மாதிரி என்ன டீடைல்ஸ் வேணும், சிஎன்சி ப்ரோக்ராமிங்கை பற்றி உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் சப்போஸ் இல்லை சார் என்னால் நீங்கள் வர முடியாது, நான் எனக்கு வந்து ஆன்லைன்லேயே நான் அப்ராட்ல இருக்கேன், நான் ஆன்லைன்லேயே படிக்கிறேன், நாங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறோம். உங்களுக்கு அது மாதிரி என்ன டீடைல்ஸ் வேணா கீழே இருக்கு பாருங்க எங்க நம்பர், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, எங்க கவுன்சிலர் உங்களை கைட் பண்ணுவாங்க. ஓகே, தேங்க்யூ.